என்ன பட்டு இவ்வளோ அவசர அவசரமாக பெட்டி படிக்கையெல்லாம் கட்டின்னு எங்கே கிளம்பிட்டு இருக்கு? டீலு, நான் வாழ்க்கையில் எதுனா சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஹாரி பாட்டர் மாதிரி ஹாக்வர்ட் ஸ்கூலில் போய் பல மந்திரம் தந்திரம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வரேன். பாய். என்னடா இது பட்டுக்கூர்லங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கான காக்கா தான் இங்கே நின்றுட்டு இருக்கு. டீலு, நான் தான் உன் பட்டு வந்திருக்கேன். இந்த வீணா போன வாண்டமௌண்ட் இருக்கானே காக்டெயிலாக இந்த எண்ணெய் காக்காவா மாற்றிட்டான்டா.